ஹலோ மக்களே. ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக நான் இந்த ஒரு கண்டெய்னர் வாங்கினேன். இது ஒரு கண்டெய்னருக்குள்ளே இந்த மாதிரி 6 பீசஸ் இருக்குது, தனித்தனியாக ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ சமைச்சிட்டு இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி பூண்டு, இஞ்சி எல்லாம் நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு அது ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே நான் எல்லாமே அதை ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் என்ன ஒரு ப்ளஸ்னால் தண்ணி நீர் இருந்தால் அது கூட கீழே வடிஞ்சிரும். பச்சை மிளகாலாம் காம்பை கிள்ளிட்டு இப்படி வச்சோம்னா ரொம்ப நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம சமைச்சிட்டு இருக்கும் போது கருவேப்பிலைங்க, மல்லித்தலைங்க, பச்சை மிளகாய்ங்க, இஞ்சி பூண்டு எங்கன்னு தேட தேவையில்லை. ஒரு பாக்ஸை எடுத்தோமா டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதை பற்றி லிங்க் வேணும்னா கேளுங்க, தரேன்.